Warm welcome to all. Today now we are going to discuss about the topic is endangered species. Okay. Endangered species. Many animals have disappeared from the earth. It is because of various destructive activities of humans such as hunting, killing and destruction of the natural habits. There are many other animals which are going to disappear in the near future. Such animals are known as endangered animals. இதில் நிறைய அனிமல் எர்த்தில் இருக்கும். அது ஒரு சில அனிமலோட ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் ஒரு சில அனிமல் ஒரு சில அனிமலை வேட்டையாடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய அனிமல்ஸ் தான் என்டேஞ்சர்டு ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? endangered species or endangered animals அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அனிமல்ஸை ஓகேங்களா. நெக்ஸ்ட் fill in the missing letter and find their names. இதில் லெட்ரு மிஸ் ஆகிருக்கும். இந்த பிளேஸில் ஒரு சில பிளேஸில் லெட்ரு மிஸ் ஆகிருக்கும். அந்த எந்த இடத்துல பிளேஸ் லெட்ரு மிஸ் ஆகிருக்கோ அந்த இடத்துல ஃபில் பண்ணி லெட்ரு புதுசாக ஒரு வேர்டை கொண்டு வரணும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள். திஸ் பிக் அனிமல் இஸ் ஃபவுண்ட் இன் த ஐஸ் கோல்டு ரிசைன் ஆஃப் கனடா and Alaska. It has a thick white coat for which it is hunted. இதை என்ன சொல்லணும்னா போலார் பியர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஐஸ் கோல்டு ரொம்ப கூலிங்கான பிளேஸில் தான் இந்த அனிமல்ஸ் இருக்கும். கனடா அப்படிங்கிற பிளேஸில் இருக்கும். அதோட பாடியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட்டு மேலே ஒரு ஒயிட் கோட் போட்ட மாதிரி ரொம்ப திக்காக இருக்கும். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கனடாங்கிற பிளேஸில் கனடாங்கிற கண்ட்ரியில் அந்த அனிமல்ஸ் இருக்குது. ரொம்ப கோல்டாக இருக்கக்கூடிய பிளேஸில் தான் இந்த அனிமல்ஸ் இருக்கும். அந்த அனிமல்ஸ்க்கு நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போலார் பியர், POLAR போலார், பியர் BEAR பியர், போலார் பியர். செகண்ட் ஒன், திஸ் அனிமல் இஸ் ஃபவுண்ட் இன் த ஃபாரஸ்ட் ஆஃப் ஆஃப்ரிக்கா அண்ட் அஸ்ஸாம். It has a hard tuft of hair on its snout which is commonly known as horn. It is killed for this horn. இது என்ன சொல்லுவாங்க ரைனோசரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அனிமல்ஸ் இது எங்கே இருக்கும்னா ஃபாரஸ்ட்டில் ஆஃப்ரிக்கா அண்ட் அஸ்ஸாம் இந்த ரெண்டு ஃபாரஸ்ட்டில் அதிகமாக இருக்கும். அது அது பாடியில் இருக்கக்கூடிய ஹேர்லாம் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக முள்ளு மாதிரி இருக்கும். அந்த இது அது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இதுக்கு என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா ரைனோசரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அனிமல்ஸுக்கான நேம் ரைனோசரஸ், RHINOCEROS, ரைனோசரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஒன், திஸ் இஸ் எ பிக் மெம்பர் ஆஃப் கேட் ஃபேமிலி. கேட் ஃபேமிலியிலே ரொம்ப பெரிய சைஸில் இருக்க அனிமல்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் டைகர் அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் ஃபவுண்ட் இன் த ஃபாரஸ்ட் ஆஃப் இந்தியா, especially in the Sundarbans delta. It is killed for its beautiful skin. The cat family ரொம்ப பிக் கேட் ஃபேமிலி எதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் டைகர் அப்படின்னு சொல்லுவோம். அது ஃபாரஸ்ட்டில் அதிகமாக ஃபாரஸ்ட்டில் இருக்கும். சுந்தராபான் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறதுல சுந்தராபான் டெல்டா அப்படிங்கிற பிளேஸில் அந்த அனிமல்ஸ் அதிகமாக இருக்கும். அதோட ஸ்கின் ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு பேர் பெங்கால் டைகர், BENGAL, பெங்கால் டைகர், TIGER டைகர், பெங்கால் டைகர். ஃபோர்த் ஒன், திஸ் அனிமல் இஸ் த மெம்பர் ஆஃப் பீர் ஃபேமிலி. அது முன்னாடி சொன்னால் கேட் ஃபேமிலி, இது பீர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் ஃபவுண்ட் இன் த thick bamboo forest on the cold mountains of China. இது என்ன சொல்லுவோம்னா பீர் ஃபேமிலியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டா அப்படின்னு சொல்லுவோம். இது பீர் ஃபேமிலியிலே ரொம்ப பிக் பீர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவோம். அது பேம்போ ஃபாரஸ்ட்டில் அந்த இது இருக்கும். அதோட பாடியில் உள்ள ஸ்கின் எல்லாம் ரொம்ப திக்காக இருக்கும். அது மவுண்டைன் சைனாவில் அதிகமாக இருக்கும். அதுக்கு பேர் பாண்டா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? These birds were found in the plenty in Shibra. However, this number has been reduced to only a few due to their
indiscriminate hunting. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நார்மலாக என்ன சொல்லுவோம்னா கிரான் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கிரானுங்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, இந்த மண்புழு இதெல்லாம் என்ன பண்ணோம்னா அதிகமாக பிடிச்சி சாப்பிடும் இந்த அனிமல்ஸ் வந்து. இது வந்து ஒரு பேர்ட்ஸ் பறவை இனத்தில் வந்து அதை வந்து சொல்லுவோம். இந்த இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஷீலரைன் கிரான் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து தமிழில் வந்து கொக்கு அப்படின்னு சொல்லுவோம் இந்த அனிமல்ஸ் வந்து. சரிங்களா, இது வந்து பேர்ட்ஸ் இனத்தில் வந்து இது ஒரு வகையான அனிமல்ஸ். ஓகேங்களா. மில்லியன்ஸ் ஆஃப் திஸ் அனிமல்ஸ் வேர் ஃபவுண்ட் இன் த ஃபாரஸ்ட் ஆஃப் நார்த் அமெரிக்கா. தே வேர் ஷாட் இன்டிஸ்கிரிமினேட்லி டு சேவ் த ரயில்வே ட்ராக். நவ் தே ஆர் on the brink of extinction. இந்த அனிமல்ஸ் வந்து பிசோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அனிமல்ஸ் வந்து இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நார்த் அமெரிக்கா, அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நார்த் அமெரிக்காவில் ஃபாரஸ்ட்டில் வந்து இந்த அனிமல்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த அனிமல் வந்து இன்னொரு அனிமல் அதிகமாக வேட்டையாடி அடித்து சாப்பிடும். சரிங்களா, இது வந்து தே ஆர் ஷாட் இன்டிஸ்கிரிமினேட் டு சேவ் த ரயில்வே ட்ராக். ரயில்வே ட்ராக்கில் வந்து அதிகமாக போய் ஆக்குபை பண்ணிக்காங்க பிளேஸில் வந்து ரயில்வே ட்ராக்கில் போய் கிராஸ் பண்ணி டக்குன்னு நாங்கள் அந்த இதில் அதிகமாக மூவ் ஆகும். ஓகேங்களா, இது வந்து பிஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா, நெக்ஸ்ட் வந்து சிம்பாலிக் பேர்ட்ஸ். சிம்பாலிக் பேர்ட்ஸ்னால் நம்ம பறவை இனத்தில் அதிகமாக பார்த்துருப்போம். நிறைய டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் இருக்கும். அதுக்கு பேர் வந்து சிம்பாலிக் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வேரியஸ் பேர்ட்ஸ் ஹேவ் பீன் கன்சிடர்டு as symbol since ancient times. They have been described in the folklores of many countries of the world. Given below are some of them. Now about them. Doves are considered to be symbol of peace and love all over the world. Their appearance in dreams is considered as a sign of happiness. இந்த டவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டவ்ஸ் அப்படிங்கிற வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பேர்ட்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு லவ்லி பேர்ட்ஸ், எல்லா வேர்ல்டுக்கும் வந்து ஒரு லவ்லி பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்ட்ஸை வந்து டவ்ஸ் அப்படிங்கிற வந்து. சரிங்களா, டவ்ஸ் அப்படிங்கிற வந்து லவ்லி பேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆல் ஓவர் த வேர்ல்டுக்கு வந்து லவ்லி பேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். Their appearance in dreams is considered as a sign of happiness. வந்து இந்த டவ்ஸ் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா அதை பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க. சரிங்களா, இட் மெனி ஆசியன் கண்ட்ரீஸ் கிரானஸ் ஆர் கன்சிடர்ட் டு பி அ symbol of happiness, eternal youth and long life. இது நிறைய பிளேஸில் வந்து ஆசியன் கண்ட்ரீஸில் வந்து கிரானஸ் அப்படிங்கிற வந்து ரொம்ப என்ன பண்ணுவாங்க ஹாப்பினஸ் பேர்ட்ஸாக என்ன பண்ணுவாங்க பார்ப்பாங்க இந்த இனி ஆசியன் கண்ட்ரீஸில் வந்து. சரிங்களா, இது வந்து யூத் அண்ட் லாங் லைஃப், இது வந்து அதிகமாக ரொம்ப நாள் உயிர் வாழும் இந்த கிரானஸ் அப்படிங்கிற வந்து. ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து ரேவன்ஸ் ஆர் கன்சிடர்ட் டு பி எ சிம்பிள் ஆஃப் டிசீஸ் and death. Nobody likes the raven to fly over her home. இதில் வந்து என்ன சொல்லுவோம்னா தமிழில் வந்து காக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் வந்து ரேவன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெத்து இந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவோம் நம்ம வீட்டில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஜஸ்ட் என்ன பண்ணுவோம் வந்து கரைஞ்சிட்டு போகும். அதான் சொல்கிறாங்க சிம்பிள் ஆஃப் டிசீஸ் அண்டு டெத்து. இப்போ டெத்து ஏதாவது சாங்கியம் செய்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ஏதாவது டெத் ஆகிட்டாங்கன்னா வீட்டில் வந்து சாப்பாடு வைப்பாங்க. அதை வந்து அது எடுத்துக்கிச்சுன்னா அது ஒரு சாங்கியமாக அது வந்து பார்ப்பாங்க. ரேவன்ஸ் அதை வந்து காகம் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில் வந்து. சரிங்களா, நெக்ஸ்ட் வந்து ஈகிள்ஸ் வேர் கன்சிடர்ட் அஸ் த கிங் ஆஃப் த ஸ்கைஸ். த குவாலிட்டிஸ் ஆஃப் ஈகிள்ஸ் மேக் தம் த சிம்பிள் ஆஃப் power and strength. The blood eagle is the symbol of USA, which stands for courage, endurance and independence.
இந்த ஈகிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஈகிள்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேர்ட்ஸு. இதை வந்து என்ன சொல்லுவோம்னா இது வந்து கிங் ஆஃப் த ஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஈகிள்ஸுங்கிறது வந்து கன்சிடர் ரொம்ப கிங் ஆஃப் த ஸ்கைஸ், நான் வந்து ரொம்ப ஒரு அரசன் மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்குது இந்த பேர்ட்ஸ் வந்து. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈகிள்ஸ்க்கு வந்து அதிகமான பவரு ஸ்ட்ரென்த் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். த பேர்ட் ஈகிள்ஸ் இஸ் த சிம்பிள் ஆஃப் யூஎஸ்ஏ. அந்த ஈகிளோட சிம்பிளை வந்து யூஎஸ்ஏ யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்து அதிகமாக அதை சிம்பிளாக அந்த ஈகிள்ஸோட சிம்பிளை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா, அது வந்து ஈகிள்ஸ் அப்படிங்கிறது தான் ஈகிள்ஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்ஸ் ஆர் பிலீவ்டு டு பி அ சிம்பிள் ஆஃப் லவ் அண்ட் குட் fortune according to some folklore. These are the spirits which deliver babies. ஸ்ட்ரோக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவோம், நம்ம தமிழில் வந்து கொக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நேம் வந்து கிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது சிம்பிள் ஆஃப் லவ் அண்டு குட் ஃபார்ட்டர்ன். அது வந்து ஒரு சிம்பிளை வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளை அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அக்கார்டிங் டு சம் ஃப்ளோக்ளோர் தீஸ் ஆர் த ஸ்பிரிட்ஸ் விச் டெலிவர் பேபிஸ். அதிகமாக என்ன பண்ணும், அந்த குஞ்சு பொறிக்கும் இந்த கொக்கு வந்து அது வந்து என்ன சொல்லுவோம், நாரை அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவோம். அந்த இதுக்கு வந்து ஸ்ட்ரோக்ஸ் அப்படிங்கிறது வந்து தமிழில் வந்து நாரை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ஔல்ஸ். சிம்பாலிஸ் wisdom and ancient knowledge. The hurting is believed to be a warning of death. They are also considered to be a symbol of femininity. இது என்ன சொல்லுவோம்னா ஔல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஏதாவது டெத் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் இருக்கலாம் வந்து என்ன பண்ணோம்னா வந்து என்ன பண்ணுவோம், கூவும். ஒரு சவுண்டு 2 சவுண்டு இந்த மாதிரி 3 சவுண்டு வந்து வித்தியாசமாக வீட்டுக்கு மேலே வந்து கூவிட்டு போவோம். அப்போ அது வந்து கூவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, டெத்து இது மாதிரி ஏதாவது ஆகும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா கன்சிடர் பண்ணலாம். இதை வந்து ஔல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா, ஆன்சரண்ட் நாலேஜ் ஏதாவது நடக்குதுன்னா அதுக்கு முன்கூட்டியே வந்து என்ன பண்ணோம்னா நமக்கு வந்து வார்னிங் மாதிரி வீட்டில் வந்து கரைஞ்சிட்டு போவோம் அந்த ஔல்ஸ் அப்படிங்கிற வந்து. சரிங்களா, டெத்து இது மாதிரி நடக்குதுன்னா அதை வந்து சொல்லும், முன்கூட்டியே வந்து என்ன பண்ணோம்னா வீட்டில் வந்து கத்திட்டு போவோம். அதை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா கன்சிடர் பண்ணிக்கலாம். சரிங்களா, நெக்ஸ்ட் வந்து குக்கூஸ் ஆர் வெரி லவ் பேர்ட்ஸ் விச் ஆர் known for their sweet melodies. They herald the spring seasons. They are considered to be a omens of happy marriage. Many poems have been written praising the cuckoos. அந்த குக்கூஸ் அப்படிங்கிற வந்து இந்த பேர்ட்ஸை வந்து குக்கூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு லவ்லி பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து வித்தியாசமாக சவுண்ட் வந்து அதோட மெலோடிஸ் வாய்ஸ் வந்து ரொம்ப அது போடக்கூடிய சவுண்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால் அது வந்து ஸ்வீட் மெலோடிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அது ஸ்ப்ரிங் சீசனில் அதிகமாக வந்து கூவும். நிறைய அதை வந்து கன்சிடர் பண்ணிக்கிறேன். எந்த இதில் ஓமன்ஸில் வந்து ஹாப்பி மேரேஜ் அப்படிங்கிறதுக்காக அந்த குக்கூஸ் மெலோடிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க யூஸ் பண்ணுவாங்க. நிறைய போயம்ஸ் எழுதுகிற ரிட்டன் ஆத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குக்கூஸ் மெலோடிஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க போயம் ரைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் என்னென்ன எழுத போகிறீங்கன்னா என்டேஞ்சர்டு ஸ்பைசஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போலார் பியர், ரைனோசரஸ், பெங்கால் டைகர், பாண்டா, ஸ்லோரையன், கிரானி, பிஸ்ஸன், இதெல்லாம் வந்து என்டேஞ்சர்டு ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து சிம்பாலிக் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டவ்ஸு, கிரான்ஸ், ரேவன்ஸ், ஈகிள்ஸ், ஸ்ட்ரோக்ஸ், ஔல்ஸ், குக்கூஸ். இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஹோம்ஒர்க்காக வந்து ரைட் பண்ணணும். என்டேஞ்சர்டு ஸ்பைசஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் லெட்டரில் இருக்கும். அந்த இதோட ஆன்சர் மட்டும் எழுதணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிம்பாலிக் பேர்ட்ஸ்னு போட்டு இந்த ரெட் கலரில் அதில் வந்து என்ன பண்ணிடுவோம் நேம் கொடுத்துருப்பாங்க. அந்த நேமெல்லாம் எடுத்து என்ன பண்ணோம்னா ஹோம்ஒர்க்காக ரைட் பண்ணணும். சரிங்களா, ஓகேங்களா, ஓகே, தேங்க்யூ.